जय पताका स्वामिन् इति नामिने नम आचार्य पादाय निटै कृपा प्रदायिने गौरकदा दाम हरे कृष्णा देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य शदारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु। हरे ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு 2வது காண்டம் 9ஆம் அத்தியாயம் 10வது பாட்டு வந்து நாம இன்னைக்கு தொடங்குறோம். நேற்று வர முடியல. ஆக்சுவலா நான் வந்து ஒரு அதாவது முந்தா நாள் நைட் என்கிட்ட சொன்னாங்க மாதாஜி கிளாஸ் எடுத்துருங்க அப்படின்னு. ஆனா நான் உண்மையில மறந்துட்டேன். அன்னைக்கு உள்ள டென்ஷன்ல கொஞ்சம், ஏன்னா அன்னைக்கு சிஸ்டம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த டென்ஷன்ல இருந்தா நேற்றுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேற, அந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதுல சுத்தமா மறந்துட்டேன் நான். அதுக்கப்புறமா 7:10 உஷா மாதாஜி தான் எனக்கு கால் பண்ணாங்க. அந்த கால் அட்டன் பண்ண முடியல. அந்த டைம்ல டிரைவிங்ல வேற இருந்தேன். அதனால எனக்கு அட்டன் பண்ண. அதுக்கப்புறமா தான் யோசனை பண்ணேன், ஐயோ மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் மன்னிச்சிருங்க. அன்னைக்கு ஏற்றி மறந்துட்டேன் சுத்தமா. இல்ல பிரபுஜி, ஏதாவது ஒரு தடவை நமக்கு தவறு ஏற்படுறதுதான். அதுக்காக எல்லாம் நீங்க எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கவே வேணாம். அது கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா நேற்றுக்கு நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு கட்டு எடுக்க முடியாம போகும்போது அது தப்பு தானே இல்லைங்களா? அதனாலதான் தவறா எடுத்துக்க வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 10வது பதம் வாசிக்கிறீங்களா? படிக்கவா பிரபுஜி? பிரபுஜி நான் படிக்கிறேன் பிரபுஜி. பதம் 10. பிரவர்த்ததே யத்ர ரஜஸ் தமஸ் தயோஹோ சத்வம் ச மிஸ்ரம் ச நாகால விக்ரமக நயத்ர மாயா கிம் உதாபரே ஹரே அனுபுர்தா யத்ர சுராசுரார்ச்சிதாக. மொழிபெயர்ப்பு: பகவானுக்கு சொந்தமான அந்த வசிப்பிடத்தில் பௌதீக குணங்களான அறியாமையும் தீவிர உணர்ச்சியும் கிடையாது. அங்குள்ள நற்குணத்தின் மீது அவற்றின் ஆதிக்கமும் கிடையாது. அங்கு காலத்தின் ஆதிக்கம் இல்லை. ஆகவே மாயையான பகிரங்க சக்தியை பற்றி கூற என்ன இருக்கிறது? அப்பிரதேசத்தினுள் அதனால் புக முடியாது. வித்தியாசமில்லாமல் தேவர்களும் அசுரர்களும் பக்தர்களாக இருந்து பகவானை வழிபடுகின்றனர். பொருளுரை: பகவானின் ராஜ்யம் அல்லது வைகுண்டத்தின் சூழ்நிலை திரிபாத் விபூதி என்று அழைக்கப்படுகிறது. அது ஜட பிரபஞ்சங்களை விட மும்மடங்கு பெரியதாகும். அது இங்கு மட்டுமல்லாமல் பகவத்கீதையிலும் கூட சுருக்கமாக விவரிக்கப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் கொண்ட இப்பிரபஞ்சம் மகத் தத்துவத்தினுள் கும்பலாக கூட்டப்பட்டுள்ள இதை போன்ற கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களில் ஒன்றாகும். இதெல்லா கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களும் சேர்ந்து பகவானுடைய மொத்த படைப்பின் 1/4 பகுதியை மட்டுமே உள்ளடக்கி உள்ளன. பௌதீக வெளிக்கு அப்பால் வைகுண்டம் எனும் ஆன்மீக உலகங்கள் உள்ளன. அவை மொத்த படைப்பில் 3/4 பகுதியை உள்ளடக்கி உள்ளன. பகவானின் படைப்புகள் எண்ணிலடங்காதவை. ஒரு மனிதனால் ஒரு மரத்தில் உள்ள கிளைகளையோ அல்லது அவனது தலையிலுள்ள மயிரை கூட கணக்கிட முடியாது. மேலும் சொந்த உடலில் உள்ள ஒரு மயிரை கூட அவர்களால் உண்டாக்க முடியாது. என்றாலும் மூட மனிதர்கள்
தாங்கள் பகவானாகி விடலாம் என்ற எண்ணத்துடன் திமிர் பிடித்து அலைகின்றனர். பிரயாணத்திற்குரிய பல அற்புதமான வாகனங்களை மனிதன் கண்டுபிடிக்க கூடும். பெரிதும் விளம்பரம் செய்யப்பட்ட அவனுடைய விண்வெளி கப்பலின் மூலமாக சந்திரனை அடைய முடிந்தால் அவனால் நிரந்தரமாக அங்கு வாழ முடியாது. நிதான புத்தியுள்ளவன் உன்னதத்தை பற்றிய அறிவை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியான வேத இலக்கியத்தின் உபதேசங்களுக்கு கட்டுப்படுகிறான். எனவே ஸ்ரீமத் பாகவதத்தின் மூலமாக ஜடவெளிக்கு அப்பால் உள்ள திவ்யமான உலகின் இயற்கையையும் அதன் அடிப்படை அமைப்பையும் நாம் தெரிந்து கொள்வோமாக. உன்னத வெளியில் பௌதீக குணங்கள் சிறிதளவும் இல்லை. அறியாமை குணம் ஒரு ஜீவராசியை காமத்திற்கும் ஆசைக்கும் அடிமையாகும்படி செய்கிறது. வைகுண்ட லோகங்களில் உள்ள ஜீவராசிகள் இவ்விரு விஷயங்களில் இருந்தும் விடுபட்டுள்ளனர் என்பது இதன் பொருளாகும். பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருப்பது போல் பிரம்மபூச்ச நிலையில் ஒருவன் ஆசையில் இருந்தும் விசனத்திலிருந்தும் விடுபடுகிறான். எனவே முடிவு என்னவெனில் வைகுண்ட லோகவாசிகள் அனைவரும் ஆழ்ந்துள்ள இகலோக ஜீவன்களிலிருந்து இவர்கள் வேறுபட்டுள்ளனர். அறியாமை மற்றும் தீவிர குணங்களில் ஒருவன் இல்லையெனில் அவன் ஜட உலகின் நற்குணத்தில் அமைந்திருக்க வேண்டியவன் ஆவான். வட உலகில் உள்ள நற்குணமும் கூட அவ்வப்போது தீவிர மற்றும் அறியாமை குணங்களால் களங்கம் அடைகிறது. வைகுண்டத்தில் உள்ள நற்குணம் களப்பற்றதாகும். வைகுண்டம் பகிரங்க சக்தியின் மாய தோற்றத்திலிருந்து விடுபட்டுள்ளது. மாயா சக்தி பரமபுருஷரின் பின்ன பகுதியே என்றாலும் இச்சக்தி பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அத்வைதிகள் கூறுவதை போல் இந்த மாயா சக்தி பொய்யல்ல. கயிற்றை ஒரு பாம்பாக ஏற்றுக்கொள்வது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மாயையாக இருக்கக்கூடும். ஆனால் கயிறும் பாம்பும் உண்மையானவையே. பாலைவனத்தில் நீரை தேடியலையும் அறியாமையில் உள்ள மிருகத்திற்கு காணல் நீர் மாயையாக இருக்கக்கூடும். ஆனால் பாலைவனமும் நீரும் உண்மையானவையே. எனவே பகவானின் ஜடப்படைப்பு பக்தர் அற்றவர்களுக்கு மாயையானதாக இருக்கக்கூடும். ஆனால் பக்தனுக்கு அது நிஜமானதாக உள்ளது. அது பகவானின் பகிரங்க சக்தியின் ஒரு தோற்றமாகும். ஆனால் பகவானுடைய இச்சக்தி மட்டுமே அனைத்தும் ஆகிவிடாது. பகவானுக்கு அவரது அந்தரங்க சக்தியும் உண்டு. வைகுண்ட லோகங்கள் எனப்படும் மற்றொரு படைப்பு இச்சக்தியின் தோற்றமாகும். அங்கு அறியாமை குணம், தீவிர குணம், மாயை மற்றும் கடந்த காலம், நிகழ்காலம் ஆகிய எதுவுமே இல்லை. அறிவு பற்றாக்குறையின் காரணத்தால் வைகுண்டங்கள் இருப்பதை ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியாது இருக்கக்கூடும். ஆனால் அது வைகுண்டத்தின் இருப்பை செல்லாததாக்கி விடாது. வேத நூல்களில் இவை விவரிக்கப்பட்டுள்ளன. விண்வெளி கப்பலால் இக்கிரகங்களுக்கு செல்ல முடியாது என்பதால் இத்தகைய கிரகங்களே இல்லை என்று அர்த்தமாகி விடாது. ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியால் மேற்கோள் கூறப்பட்டவாறு வைகுண்ட சூழ்நிலை தெய்வீக இயல்புகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது என்பதை நாரத பஞ்சராத்திரம் என்ற நூலிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். பகவானுடைய பக்தி தொண்டின் மூலமாக வெளிப்படுத்தப்படும் இவ்வுன்னத இயல்புகள் ஜட குணங்களிலிருந்து வேறுபட்டவையாகும். இத்தகைய குணங்கள் பக்தர் அற்றவர்களால் அடையப்பட முடியாதவை. பகவானுடைய படைப்பின் 4/1 பாகத்துக்கு அப்பால் 4/3 பாகம் கொண்ட தோற்றம் உள்ளதாக பத்ம புராணத்தின் உத்தரகாண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜட தோற்றத்துக்கும் ஆன்மீக தோற்றத்திற்கும் நடுவே உள்ள பாகம் விர்ஜா நதி எனப்படுகிறது. விர்ஜா நதி பகவானின் உடலிலிருந்து வெளிப்படும் உயர்வையின் தெய்வீகமான பிரவாகமாகும். இந்நதிக்கு அப்புறத்தில் பகவானுடைய படைப்பின் 3/4 பகுதி தோற்றம் உள்ளது. இப்பகுதி நித்தியமானதும் என்றும் நிலைத்திருப்பதும் சிதைவற்றதும் மற்றும் எல்லையற்றதுமாகும். இது மிகச்சிறந்த உயிர்வாழ் சூழ்நிலைகளை கொண்டுள்ளது. களப்பற்ற நற்குணம் ஜட குணங்களுக்கு நேர் எதிரானது என்று சரசக்கிய கௌமுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்குள்ள அனைத்து ஜீவராசிகளும் எவ்வித இடையூறும் இல்லாமல்
பகவானின் நித்திய சகவாசத்தில் உள்ளனர். இவர்களுக்கெல்லாம் தலைவராக பகவான் இருக்கிறார். ஆகம புராணங்களிலும் கூட பகவானின் லோகம் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள உறுப்பினர்கள் பகவானுடைய படைப்பிற்குள் எங்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடிய சுதந்திரம் பெற்றவர்கள் ஆவர். குறிப்பாக 3/4 பகுதி பரப்பளவு கொண்ட பிரதேசத்தின் ஆன்மீக படைப்புக்கு எல்லையே இல்லை. எனவே அத்தகைய சகவாசத்திற்கு வரலாறோ அல்லது முடிவோ இல்லை. அங்கு தமோ ரஜோ குணங்கள் சிறிதளவும் இல்லை என்பதால் படைத்தல் அல்லது அழித்தல் என்ற கேள்விக்கே இடமில்லை. ஜட உலகில் அனைத்தும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. படைப்புக்கும் அழிவுக்கும் இடைப்பட்ட வாழ்வு நிலையற்றதாகும். பகவானின் ராஜ்யத்தில் படைப்போ அல்லது அழிவோ கிடையாது. பகவானின் லோகத்தில் உள்ள அனைத்தும் முடிவற்ற பூரண அறிவும் ஆனந்தமும் கொண்டதாகும். அங்கு காலமே இல்லாததால் காலத்தின் ஆதிக்கமும் இல்லை. பௌதிக இருப்பு மூலப்பொருட்களின் செயல் விளைவுகளினால் தோற்றுவிக்கப்படுவதாகும். இம்மூலப்பொருட்களுக்கு கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்கள் எனும் விஷயத்தில் காலத்தின் ஆதிக்கத்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக செய்கின்றன. பகவானின் லோகத்தில் இத்தகைய காரண விளைவுகளின் செயல்களும் பிரதிபலன்களும் கிடையாது. எனவே பிறப்பு, வளர்ச்சி, இருப்பு, மாற்றங்கள், சீர்கேடு மற்றும் அழிவு எனப்படும் 6 பௌதிக மாற்றங்கள் அங்கு காணப்படுவது இல்லை. அது பகவானுடைய சக்தியின் களப்பற்ற தோற்றமாகும். ஜட உலகில் அனுபவிக்கப்படுவதை போன்ற மாயையும் அங்கு கிடையாது. வைகுண்டத்தில் உள்ள அனைவரும் பகவானை பின்பற்றுபவர்கள் என்பதையே வைகுண்ட வாழ்வு பறைசாற்றுகிறது. பகவானே அங்கு தலைமை பதவிக்கு போட்டி இல்லாத உன்னத தலைவராவார். அங்குள்ள பொதுமக்கள் அனைவரும் பகவானை பின்பற்றுபவர்கள் ஆவர். எனவே மற்றெல்லா ஜீவராசிகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்பவர் பகவானே என்பதால் அவரே பிரதானமான தலைவர் என்றும் மற்றெல்லா ஜீவராசிகளும் அவருக்கு கீழ்ப்படைந்தவர்கள் என்றும் வேதங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பெரிய பொருள். சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பதத்துல தேவர்களும் அசுரர்களும் பக்தர்களாக இருந்து பகவானை வழிபடுகின்றனர். இந்த கடைசி சென்டென்ஸ்ல நம்ம சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? பகவானுடைய லோகத்துல இப்ப நாம அதாவது பிரம்ம நிலை அடைஞ்சிட்டோம். ஒரு ஆத்மா அதாவது கர்ம யோகியா இருந்து கர்மியா இருந்து பகவானுக்கு பக்தி கொடுத்து கர்ம யோகியா செயல்பட்ட பிறகு நம்ம பகவான் லோகத்துக்கு போறோம். பிரம்ம நிலை அடைஞ்ச பிறகு இப்ப பகவான் லோகத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா பத்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய உருவமே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பரமாத்மா ரூபத்துல பரமாத்மா ரூபம்னா இப்ப அடுத்த பதம் அதுதான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். அடுத்த பதம் நம்மளுக்கு அதாவது பகவான் லோகத்துக்கு போகும்போது எல்லா ஆத்மாவே பார்த்தோம்னா பரமாத்மா ரூபத்துலதான் அந்த ஆத்மாவே அங்க உள்ள. அப்போ நம்மளுடைய சாதாரண ஆத்மாவா ஜீவாத்மாவா இருந்த இந்த லோகத்துல அது முக்தி அடையும் போது அங்க நம்ம பகவானுடைய வைகுந்த வாசி ஆயிரும். நம்ம வைகுந்த ஆசிவா அந்த மாதிரி ஆன பிறகு அவங்களுக்கு தோற்றமே எல்லாமே பரமாத்மா ரூபத்துல இருக்குமா. ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. இதே ஸ்ரீமத் பாகவத்திலேயே இது அடுத்த ஸ்லோகத்தையும் சொல்லப்பட்டிருக்காங்க, 8வது காண்டத்திலையும் சொல்லப்பட்டிருக்காரு. ரொம்ப அழகா அதோட கதை கூட சொல்லப்பட்டிருக்காரு. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இரவு பகல் கிடையாது, கால நேரமும் அதுக்கு இது கிடையாது. மாலை சாயங்காலம் அங்க சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது. நம்ம கீதையிலே படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அந்த இடத்துல தேவர்களும் சரி அசுரர்களும் சரி எல்லா ஆத்மாக்கும் உள்ள போறாங்க. ஏன்னா அசுரரும் உள்ள போறாங்க, முக்தி அடையுது, அவங்களுக்கும் முக்தி கிடைக்குது. அதே மாதிரி தேவர்களுக்கும் முக்தி கிடைக்குது வைகுந்தத்துல போகும்போது. ஆனா வைகுந்தத்து வெளியே இருக்கிறவங்க தேவர்கள் அவங்களுடைய ஒரு சின்ன விளக்கம் ஒண்ணு பார்ப்போம். என்ன விளக்கம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வேதத்தை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா டக்குன்னு சொல்லுவோம் கருட பகவான் சொல்லுவோம்
கருட பகவான் தான் நம்ம உபதேசம் பண்றார். பகவான் வந்து கருடனை பேச வச்சுதான் வேதத்தையே அவருக்கு இது பண்றார். அவங்க மூலியமா நமக்கு எல்லாருக்கும் தெரியப்படுது கருட பகவான். ஏன்னா கருட பகவானுக்கே ஒரு இடத்துல ஒரு தான் என்ற அகந்தை வந்துடுச்சு. அவருக்கு தான் என்ற அகந்தை வந்துச்சு. அப்போ அந்த ஏன் வந்தது காரணம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. அதனுடைய அதுல இருந்து ஒரு ஸ்டோரி நம்ம பார்க்கணும். ஆதிசேஷனுக்கு ஒரு மகன் இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மணிநாகன்ட்டு அவர் பேரு. ஆனா கருடனை பார்த்தா அவர் பயப்படுவார். ஒரு பயந்த சுபாவம் அவருக்கு. பார்த்தாவே பயப்படுவார். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பயம் தீக்கணும்னா ஆதிசேஷன் சொல்லுவாரு, நீ வந்து ஆதிசேஷனான சிவபெருமானே நீ வழிபாடு பண்ணு, அவரை பிரார்த்தனை பண்ணு, அவரை தவம் இரு, கண்டிப்பா அவர் பலன் கொடுப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே அவரு என்ன பண்றாரு, தவம் பண்றார். தவம் பண்ண உடனே சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். உன் பயத்தெல்லாம் போக்கிட்டு வரம் கொடுத்துட்றாரு. சரி, ஓகே, இது முடிஞ்சிச்சு. அப்புறம் அவர் என்ன அந்த வரம் வந்த பிறகு அந்த பலத்தினால பார்க்கடல்ல இவர் இருக்கார். யாரு, கருட பகவானை போய் பாக்குறாரு. யாரு, இவரு மணிநாகன். பார்த்துட்டு கருடா சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம எல்லாம் நிறைய சினிமா படத்துல பார்ப்போம், பாட்டுல நம்ம கருடா நீ சௌக்கியமா இது சிவன் கழுத்துல இருக்கிற பாம்பு சொல்லி பாட்டுலாம் பாடுவோம் இல்லையா, அது மாதிரி கருடா நீ சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு கேக்குது. யாரு, மணிநாகன் கேட்கிறாரு. கேட்டது அவர்தான் கேட்டது, கருடா சௌக்கியமா அப்படின்ட்டு. உடனே கருடனுக்கே உள்ள கோபம் அது. ஏன்னா கருடனுக்கும் நாகத்துக்கும் எப்பவுமே ஆகாது இல்லைங்களா. உடனே அவர் என்ன பண்றாரு, கருட பகவான் அதை தன்னுடைய அழகால குத்தி அதை சிறை பிடிச்சிடுறாரு. சிறை பிடிச்சு கொண்டு போயிடுறாரு அந்த மணிநாகனை. உடனே மணிநாகன் என்ன பண்றாரு, பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றாரு, சிவபெருமான் கிட்ட. நாதன் கிட்ட பிரார்த்தனை பண்ண பிறகு நாதன் உடனே என்ன பண்றாரு, நந்தி பகவானை கூப்பிட்டு, நந்தி அவரை போய் காப்பாத்திட்டு வா, பார்க்கடல்ல இந்த மாதிரி கருடன் வந்து பிடிச்சி வச்சுக்கிறான், போய் அவனை காப்பாத்து, நம்ம பக்தன் இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே நந்தி தேவர் போறார். போனா அவர் என்ன பண்றார், நேரா போய் பகவான் கிட்ட போறார், முழுமுற் கடவுள்கிட்ட போறார். போய் அங்க போய் அவர்கிட்ட சொல்றார், பகவானே இது மாதிரி பக்தனை வந்து இந்த மாதிரி சிவபெருமான் இந்த மாதிரி சொல்ல சொன்னாரு, இந்த மாதிரி அவருடைய பக்தனை இந்த மாதிரி சிறை பிடிச்சிருக்காப்ல கருட பகவான் அப்படின்னு. சரி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு என்ன பண்ற, பகவான் என்ன முழுமுற் கடவுள் அங்க போறார். அவருடைய நந்தி இவரு கருட பகவானை கூப்பிட்டு சொல்றாரு, கருடா அவனை விட்டுடு, அவர் சிவபக்தன் அவன், அதனால அவனை விட்டுடு அப்படின்றாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, கருட பகவானுக்கு கோபம் வருது. என்ன கோபம் சொல்றேன்னா, நீங்க அதாவது சிவபக்தன் சொன்னா மட்டும் நீங்க விட சொல்றீங்களே, இது என்ன நியாயம் இது? நான் உங்களுக்காக என்னெல்லாம் நான் பண்ணிருக்கிறேன், நான் உன்னுடைய பக்தன் இல்லையா? அவன் என்ன ஏளனம் பண்ணான், உன் இதில் தானே ஏளனம் பண்ணான் என்ன. ஆதிசேஷன் உன் இதில் தானே மணிநாகன் பண்ணான். அப்ப நீ அவனை தண்டிக்கணும் இல்லையா, என்ன தண்டிக்க விடு அப்படின்ற. இல்ல, அது தவறு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு தூது மூலியமா சிவபெருமான் அமைச்சிருக்கிறார், அது நாம நிறைவேற்றணும், அது நாம அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு, அட்வைஸ் கொடுக்குறாரு. அப்ப கூட கருடனுக்கு தான் என்ற அகந்தை வந்துடுச்சு கருடனுக்கு. உடனே அவர் என்ன சொல்றாரு, என்னாலதான் வந்து நீங்க இவ்வளவு விஷயங்கள்லாம் சாதிக்க முடிஞ்சது. யார, பகவானே சொல்றாரு, யார், கருட பகவான். என்னாலதான் நிறைய விஷயங்கள் உங்களால சாதிக்க முடிஞ்சது, நான் இல்லைன்னா வந்து கண்டிப்பா நீங்க எல்லாம் இவ்வளவு பெரிய பதம் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ற அகந்தையில கருட பகவான். உடனே பகவான் இப்ப சிரிச்சுக்கிட்டே சொல்றார், உண்மைதான், ஆமாம் கருடா, உன்னுடைய பலத்தால் தான் நான் வந்து இதெல்லாம் செயல்பட்டு கொண்டு நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு தன்னுடைய சுண்ட வரல் இருக்கு இல்லையா, சுண்ட வரல், வலது கையில ஒரு சுண்ட வரல் எடுத்து அவர் தலைமையில தடவி கிரீடம் மேல கை வைக்கிறார். அந்த சுண்ட வரல வைக்கிறார். எப்படி கோவர்த்தன மலையை சுண்ட வரல தூக்கணும்னா அது மாதிரி அவருடைய தலைமையில வைக்கிறார். தலைமையில வச்ச உடனே அந்த கிரீடம் வந்து
அவருடைய முகத்துக்குள்ள போய் முகம் வந்து அப்படியே இதுல போய் வயிற்று பாகம் வரைக்கும் போயிடுச்சு அவருடைய எல்லாமே. அந்த உருவமே வந்து மாற்றம் ஏற்பட்டுச்சு. கருடனோட உருவமே அப்படியே ஃபுல்லா சேஞ்சஸ் ஆயிடுச்சு. அப்பதான் கருடன் உணர்றாரு, ஆஹா நம்ம எவ்வளவு பெரிய தவறு பண்ணிக்கோம். நாம அவரை தூக்கி நம்ம போனோம், நாம தான் பலசாலின்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய பலசாலி, நம்மள தூக்கத்துக்குள்ள சக்தியை அவர் தானே கொடுத்திருக்கிறார், பகவான் தானே கொடுத்திருக்கிறார். நம்ம எப்படி இந்த மாதிரி மாறணும், தான் என்ற அகந்தையோட மாறிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்படியே மனமுருகி பகவான் கிட்ட கேட்கிறார், என்ன மன்னிச்சிருங்க, தவறு நடந்துச்சு. உடனே பகவான் சொல்றார், ரொம்ப அழகா அட்வைஸ் கொடுக்கிறார். மன்னிக்கும் தன்மை கண்டிப்பா இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும். தவறு செஞ்சா மன்னிப்பு கேட்கணும், அதுதான் நீதி. இல்லைன்னா தான் என்ற அகந்தை வந்துரும், திரும்பி தவறு நடக்க கூடாதுன்றத பகவான் ரொம்ப அழகா அங்க உபதேசம் பண்றாரு கருட பகவான். ஒருவருடைய பலத்தை அறியணும்னா நீங்க அவர்கிட்ட ஏதாவது பேசணும், இல்ல சண்டை செய்யணும், அப்பதான் அவருடைய பலம் தெரியும். அந்த பலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அதை செயல்பட முடியும். அதே மாதிரி அவன் ஒருத்தர் அறியாமல் இருக்கிறான்னா அவன் என்ன அறியாமல் இருக்கான்னு உணர்ந்துகிட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதை விட்டுட்டு அது எதிர்மறையா செயல்பட்டீங்கன்னா அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன கருட பகவான் உணர்ந்துட்டார். இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் விஷயம் பாத்தீங்கன்னா, தேவர்களுக்கும் சரி வேதத்தை கொடுத்தவரே கருட பகவான் தான். சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ண சொல்றதே வந்து கருட பகவான் தான். அவருக்கே ஒரு தான் என்ற அகந்தை வருது பாருங்க, இல்லைங்களா? அப்ப நாமெல்லாம் சராசரி மனிதர்கள், நாமளும் பகவத் பக்தர்கள் தான். இது அடுத்த இதுல படிக்கலாம். நாமளும் பகவானுடைய பக்தர்கள் தான். நமக்கும் அந்த சர்க்கிள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏதாவது இடத்துல நாம கீழே வீழ்ச்சி அடைவோம். அது வீழ்ச்சி அடையாம இருக்கணும்னா முக்கியமா நாம என்ன பண்ணணும், குணங்கள், நம்முடைய குணங்களை மாத்தணும், நம்முடைய செயல்பாடு மாத்தணும், நம்முடைய பாடி லாங்குவேஜ், அதாவது உடல் செயல்பாடை மாத்தணும், புத்தியை மாத்தணும், இல்லைங்களா? அப்பதான் இந்த குணங்கள் இருக்காது. இப்ப இந்த பதத்துல நம்ம குணங்களை பத்தி சொல்லியிருக்கிறார். ஒரு இடத்துல பகவான உத்தவர் கேள்வி கேட்கிறார். உத்தவர் கேட்கிறாரு, அகரங்க சக்தி என்ன, அந்தரங்க சக்தி என்ன அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டுமே நீங்க தான் படைச்சீங்க, ஏன் பகரங்க சக்திக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு மாயத்துல கொடுத்திருக்கிறீங்க, அந்தரங்க சக்தி மாத்திரம் ஏன் இந்த மாதிரி கொடுத்திருக்கேன்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு பாருங்க. பகவான் அற்புதமா கொடுக்கிறார். உத்தவ கீதையில இருக்கும், அது ரொம்ப அற்புதமா இருக்கு. மகாமாயா சக்தி கூட பாத்தீங்கன்னா அது உத்தமமான செயல், அதோட செயல் கரெக்டா செய்யுது. அது செய்யலன்னா யாருமே ஜீவிக்க முடியாது அப்படின்றார். மகாமாயா சக்தி எல்லாருக்குள்ளும் இருக்கணும்ன்றாரு, அதுவும் சொல்றாரு. பௌதிகத்தன்மை இருக்கணும்ன்றாரு. பௌதிகத்தன்மை இல்லாம செயல்படுறவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் சன்னியாசி, அவன் ஞானிதான். ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருந்து கிரகஸ்தனா இல்லாம டைரக்டா சன்னியாசியை போறவன் அவன் ஒரு ஞானி தான், அவனுக்கு முக்தி கிடைக்கும். ஆனா அவன் வந்து மகாமாயா சக்தியில செயல்படனாலும் அவனுக்கு முக்தி கிடைக்குது. ஆனா எல்லாருமே அதே மாதிரி போயிட்டாங்கன்னா அப்போ அந்த லோகத்துல யார் தான் வாழ முடியும்? அப்புறம் அடுத்த ஜெனரேஷன் எப்படி கிடைக்கும்? அதனால மகாமாயா சக்தியும் இம்பார்ட்டன்ட் தான். மகாமாயா சக்தியோட இருந்து அந்தரங்க சக்தி மூலியமா செயல்பட்டு அவன் முக்தி அடைகிறான் பார், அவன் தான் உண்மையான யோகின்ற ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே 3ஆம் அத்தியாயத்துல கர்மயுகத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு, இல்லைங்களா? நாமெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து 2 சக்தியிலும் நம்ம கலந்துருக்கிறோம். பகரங்க சக்தியிலையும் இருக்கிறோம், அதே மாதிரி யோகமாயா சக்தியிலையும் செயல்படுறோம். ஆனா யோகமாயா சக்தியை நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், தெரியாம என்ன பண்றாங்க, ஊறுகாய் மாதிரி செய்யறாங்க. ஒரு இலையில ஊறுகாய் வச்சு தவுளுன்னு இருக்கும் இல்லையா, கொஞ்சம் இருக்கும். அது மாதிரிதான் நாம யோகமாயா சக்தியை உணர்ந்து செயல்பட்டு இருக்கோம். யோகமாயா சக்தி ஆத்ம ரூபத்துல செய்யற செயல், இல்லைங்களா? ஆனா அதே மகாமாயா சக்தியும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எதிர செயல்படுது, யோகமாயா சக்தியில் தான் மகாமாயா செயல்படுது, இல்லைங்களா? அதுவும் பகவானுடைய சக்தி தான். யோகமாயா மகாமாயா சக்தின்றதும் பகவானுடைய சக்தி தான்.
இப்போ நம்ம மகாமாய சக்தியில காற்று நமக்கு கிடைக்குது இல்லைங்களா, நீர் கிடைக்குது, நெருப்பு கிடைக்குது, நமக்கு நிலம், ஆகாயம், இது எல்லாமே எங்க இருந்து வருது? மகாமாய சக்தி தான். காற்று இல்லாம நாம சுவாசிக்க முடியாது. அதை நாம யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த காற்றுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம், நெருப்புக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம், நிலத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம், காற்றுக்கு ஒரு மரியாதை, எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை கொடுக்குறோம் இல்லையா. அதுவும் யோகமாயா சக்தி தான். ஆனா அந்த சக்தி எப்படி வணங்கணும் பாத்தீங்கன்னா, யோகமாயா சக்தி மூலியமா நம்ம வணங்கணும். அதாவது ஆத்ம ரூபத்துல வணங்கணும். உடலாலையும் மனதாலையும் புத்தியாலையும் அது நம்ம வழிபடக்கூடாது. அப்படியே வழிபட்டாலும் இந்த உடலையும் சரி, இந்த மனதையும் சரி, இந்த புத்தியும் சரி, எல்லாமே வந்து பகவானை மையப்படுத்தி செயல்படணும். அதுதான் யோகமாயா சக்தி இல்லைங்களா. ரொம்ப அற்புதமா அதுல வந்து கொடுத்துருக்கிறார். இது சொன்னா தேவர்கள் கூட பாத்தீங்கன்னா ஸ்லிப் ஆகுறாங்க. இப்ப கருட பகவானே பாருங்க, வேதத்தின் அதிபதினு சொல்லப்படுற அவரே ஸ்லிப் ஆயிட்டாரு. நாமெல்லாம் எம்மார்த்தம் பாருங்க. அதனால 24 மணி நேரமும் சரி பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படனா, அப்போ யோகமய சக்தியில் நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அடுத்த பதம் என்ன சொல்லு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11வது பதம் யாரா படிக்கிறீங்களா? हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। हरे कृष्णा प्रभु जी। படிங்க படிங்க. रस्यामावता सदयत्र लोचना शृङ्गवस्त्राः सुरुषसुवेशस सर्वे चतुर्बाहव उन्मिषन्मणि प्रवेह निष्कावरणा स्वर्सनाः स्वर्ससः। हरे कृष्णा प्रभु जी। மொழிபெயர்ப்பு. வைகுண்ட லோகவாசிகள் பிரகாசிக்கும் நீல நிற மேனியை பெற்றிருப்பதாக வர்ணிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் கண்கள் தாமரை பூக்களை ஒத்திருக்கின்றன. அவர்களின் ஆடை மஞ்சள் நிறமுடையதும் தேக அம்சங்கள் மிகவும் கவர்ச்சியானவையுமாகும். அவர்கள் இளமை பருவத்துடனும் 4 கரங்களுடனும் அலங்கார பதங்கள் கொண்ட முத்தாரங்களால் நன்கு அலங்கரிக்கப்பட்டு பிரகாசத்துடனும் காணப்படுகின்றனர். பொருளுரை. வைகுண்ட லோகத்தில் உள்ள வாசிகள் அனைவரும் ஜட உலகில் காணப்படாத ஆன்மீகமான தேக அம்சங்களை கொண்ட நபர்களாவர். ஸ்ரீமத் பாகவதத்தை போன்ற வேத நூல்களில் இவ்விவரங்களை நாம் காணலாம். சாஸ்திரங்களில் ஆன்மீகத்தை பற்றிய அருவமான வர்ணனைகள் காணப்படுகின்றன. அவை வைகுண்ட லோகத்தில் உள்ள தேக அம்சங்களை பிரபஞ்சத்தின் எப்பகுதியிலும் காண முடியாது என்பதை குறிக்கின்றன. வெவ்வேறு இடங்களில் வேறுபட்ட தேக அம்சங்கள் காணப்படுகின்றன. அதாவது வெவ்வேறு கிரகங்களில் உள்ள உடல்களுக்கு இடையில் வேறுபட்ட தேக அம்சங்கள் காணப்படுகின்றன. அதை போலவே வைகுண்ட லோகவாசிகளின் தேக அம்சங்கள் ஜட பிரபஞ்சத்தில் உள்ளவைகளிலிருந்து முற்றிலும் வேறானவையாகும். உதாரணமாக வைகுண்டத்தில் உள்ள 4 கரங்கள் இவ்வுலகில் உள்ள 2 கரங்களிலிருந்து வேறுபட்டதாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. வைகுண்ட வாசிகளை பத்தி ரொம்ப அழகா இந்த இடத்துல வந்து நம்ம சுகதேவ சாமி ரொம்ப அழகா இங்க விளக்கம் கொடுக்குறாரு இல்லைங்களா. வைகுண்ட வாசியா நாம இருக்கிறதே வந்து பெரிய பிரார்த்தம் தான், நம்ம எல்லாருடைய பிரார்த்தம் தான் அது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம போன இதுல வந்து தேவர்களை பத்தி நம்ம அந்த ஒரு ஸ்டோரி மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். தேவரோட வழிபாடு, அதாவது தேவர்களுடைய அவங்க செயல்பாடு தெரிஞ்சுக்கிட்டோம். அசுரர்கள ஒரு செயல்பாடு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுவும் ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த லீலை கொஞ்சம் படிப்போம் இல்லைங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பத்ம புராணத்துல தான் சொல்றது, உத்தரகாண்டத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. பத்ம புராணத்திலேயே உத்தரகாண்டத்துல அது உள்ள அந்த சரித்திரம் தான், அதோட வரலாறு தான் இப்ப நம்ம படிக்கிறோம். அதுல இருந்து சொல்லப்பட்டதுதான் இது. இந்திரன், இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்திரன், தேவர்கள், அப்புறம் வந்து தேவர்குல, அதாவது குருவா இருக்கிற இல்லையா பிரகஸ்பதி. ஸோ இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, பரமசிவனை பார்க்கறதுக்காக கைலாசம் போறாங்க. அங்க போற இடத்துல பாத்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்ல ஒரு நல்ல வளர்ந்த ஆளு, ரொம்ப ஹைட்டா, ரொம்ப திடகாத்திரமா ஒரு ஆள் நின்று இருக்கார். அதை பார்த்த உடனே இந்திரன் கேட்கிறாரு, வழி மறிச்சு நிக்கிறியாப்பா, நீ யாரப்பா நீ அப்படின்னு கேட்கிறாரு. யாரப்பா நீ? அந்த ஆள் பதில் கூறாம அப்படி நின்றுட்டு தான் இருக்கிறாரு.
உடனே கோபம் வந்துச்சு இந்திரனுக்கு. என்ன பண்றான், வஜ்ராயத்தை எடுத்து அடிக்கலாம். அடி வாங்கின பிறகு அவரு கோபம் வந்துச்சு. அவரு என்ன பண்றாரு, அவருடைய அக்னி ஜுவாலி, அந்த வளர்ந்த ஆளு, அந்த கோபத்துல அப்படியே கக்கறாரு. இத பிரகஸ்பதி என்ன பண்றாரு, குருவா இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, அவரோட ஞான கண்ணுல பாக்குறாரு. இந்த வளர்ந்த மனிதன் யாருன்னு பார்த்தா சிவபெருமான் தான். சிவன் தான் அந்த வாசல் நின்று இருக்காரு. அதை அறியாம இவங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. உடனே பிரகஸ்பதி அவருடைய காலில் போய் கமலபாதங்களை விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நாங்க தவறு பண்ணிட்டோம், என்ன ஆத்ம நிவேதனம் பண்ணிட்டு கேட்கறாங்க. கேட்ட உடனே சரி மன்னிப்பு பெறணும்னா அவரு உடனே என்ன பண்றாரு, மன்னிக்கிறார். ஆனா அந்த அந்த கோபத்தினால அந்த ஜோலை இல்லையா, அக்னி ஜோலை, அதை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும் இல்லையா. அது என்ன பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, கங்கை கிட்ட திருப்புறாரு. அந்த அந்த அனலை, அந்த நெருப்பை கங்கைக்கு திருப்புறாரு. கங்கையும் கடலும் ஒன்னா சேருது பாத்தீங்களா, அந்த இடத்துல அந்த கோபத்தை அந்த அந்த கக்கறாருங்க யார், சிவபெருமான். அது கக்கன பிறகு பாத்தீங்கன்னா அந்த கோப தீ ஒரு அந்த ஒரு குழந்தையா ஒண்ணு அங்க பிறவி எடுக்குது. அதில் கடலரசன் அந்த குழந்தைய எடுத்துக்கிறார். கடலரசன் அந்த குழந்தைய எடுத்துக்கிறார். அதை எடுத்து வச்சுக்கிறாரு. எடுத்துட்ட உடனே பிரம்மா அந்த குழந்தைய பார்க்க வர்றாரு. அந்த குழந்தைய பார்க்க வரும்போது கடலரசனை கேட்கிறார், இந்த குழந்தைய நல்லா இருக்கு, அழகா இருக்கான், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கான், கூடுன்னு சொல்லிட்டு வாங்குறாரு. யாரு, பிரம்மா. வாங்கி மடியில வைக்கிறார். மடியில வச்சுக்கிட்டு பாக்குறாரு. பார்க்கும்போது இந்த பிரம்மாக்கு தாடி இருக்கும் இல்லையா, அந்த குழந்தை தாடியை பிடிச்சி வலிக்குது. தாடியை பிடிச்சி வலிக்கணும் உடனே அவருக்கு வலி தாங்க முடியல. ஏன்னா சிவனோட அம்சம் இல்லையா அது, அந்த குழந்தை பலசாலி இல்லையா, அந்த பிடிச்சி வலிக்கணும் பிரம்மாவால தாங்க முடியல. வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறாரு. அவருக்கு எல்லா கண்கள் தண்ணி வருது. 8 கண்களுக்கு இல்ல அவருக்கு, 8 கண், 4 தலை கண்ணுல இருந்து தண்ணி நீரா வடியுது. அந்த நீரை, அந்த கண்ணீரை, அழகுத தண்ணீரை டக்குன்னு இந்த குழந்தைய 2 கையில பிடிக்குது. பிடிச்ச உடனே அப்புறம் அந்த அந்த குடுமி அந்த தாடியை விட்டுடுது, அந்த குழந்தைய விட்டுடுச்சு. உடனே இவர் பாக்குறாரு, பிரம்மா பாக்குறாரு. அந்த குழந்தைக்கு ஒரு பேரை வைக்கிறார். என்னன்னா, கண்ணீர் ஜலத்தை ஏந்தியதால் ஜலந்தரன் அப்படின்னு பேர் வைக்கிறார். அந்த குழந்தைக்கு பேரு ஜலந்தரன். அது பேரை வச்ச உடனே பாத்தீங்கன்னா, இவன் உன்னுடைய மகன். யாருக்கு, கடலரசன் சொல்றாரு. இது உன்னுடைய மகன், பகவான் சிவபெருமானால கொடுக்கப்பட்ட குழந்தை, இது வரப்பிரசாதம், இது உன்னுடைய மகனா வச்சு நல்லா வளர்த்து விடுன்றார். அப்போ உடனே நல்ல ஒரு ஞானத்தை கொடு, கல்வி ஞானத்தை கொடு, எல்லா விதமான ஞானத்தையும் கொடுன்னு சொல்லிட்டு பிரம்மா சொல்றாரு. உடனே கடலரசன் சொல்றான், ஐயோ என்னால முடியாதுப்பா, என்னால இயலும், அவ்வளவு சக்தி உள்ளவன், என்னால முடியாது. உன் தாடியை பிடிச்சி வலிச்ச உடனே இந்த மாதிரி நீயே அழற, நான் எப்படி இவனை வச்சு இது பண்ண முடியும் அப்படின்னு கடலரசன் வருத்தப்படுறாரு, என்னால முடியாதுன்னு. அப்பதான் அவரு ஒரு வரம் கொடுக்குறாரு, 2 வரம் கொடுக்குறாரு. யாரு, பிரம்மா அந்த குழந்தை ஜலந்தரனுக்கு 2 வரம் கொடுக்குறாரு. என்ன மாதிரி வரம்னு பாத்தீங்கன்னா, 64 கலையும் தேர்ச்சி பெற்ற ஒரு நல்ல நிபுணனாக வருவான்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுக்குறாரு. இன்னொரு வரம்னு பாத்தீங்கன்னா, இவனை மணந்து கொள்ளணும், ஜலந்தரனை மணந்து கொள்ளுற பெண்கள் பெண் பாத்தீங்கன்னா கற்புகரிசியா இருக்கிற வரைக்கும் இவனுக்கு இறப்பே கிடையாது அப்படின்னு ஒரு வரம் கொடுத்து, யாராலும் இவனை கொல்ல முடியாதுன்ற ஒரு வரம் கொடுக்குறாரு. 2 வரம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அதன் பேர்ல சுக்ராச்சாரியர் என்ன பண்றாரு, அதாவது அசுரர்களோட குரு, அவர் என்ன பண்ணா அந்த குழந்தைய அவர் எடுத்து போயிடுறாரு. எடுத்து போனது இல்லாம சுக்ராச்சாரியர் என்ன பண்றாரு, அசுர குலத்துக்கூட ஒரு சக்கரவர்த்தி ஆக்கிடுறாரு. எப்படி இரணி இருந்தான், ராவணன் தானோ அது மாதிரி இவனை ஜலந்தனை ஒரு சக்கரவர்த்தி ஆக்கிட்டார், அசுர சக்கரவர்த்தியா. இவனுக்கு ஒரு வரம் வேற பிரம்மா கொடுத்துட்டாரு. 2வது சிவபெருமானுடைய அம்சம் வேற, சிவபெருமானுடைய இது வேற, பிள்ளையா இருக்கான். ஒரு பலம் வேற, 2 பேரோட பலமும் பயங்கரமா இருக்கு அவனுக்கு.
அப்ப என்ன பண்றான், எல்லா நாட்டையும் பிடிக்கிறான். அதே மாதிரி இந்திரலோகத்தையும் பிடிச்சிடறான். இந்திரலோகத்தை பிடிச்சி எல்லாரும் அடிமை ஆக்கிடுறான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல இங்க பூலோகத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சாப் மாநிலத்துல ஜலந்தர்னு ஒரு இடம் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது அவருடைய அங்கதான் அவருடைய வசிப்பிடமே. ரெண்டாவது அங்கதான் வந்து அவருடைய அரசாட்சியே கோலோக்கின இடம் அது, ஜலந்தர்ல. அந்த இடம் நம்ம பஞ்சாப்ல இருக்கு இப்ப கூட. அது அந்த இடம். அவருக்கு என்ன பண்றாங்க, அதே மாதிரி கொஞ்ச நாள் ஆன பிறகு அவருக்கு ஒரு அதாவது கால நேமின்னு சொல்லிட்டு ஒரு அசுர குலத்தோட தளபதி இருக்கிறார். அவருடைய மகள் பேர் வந்து பாத்தீங்கன்னா துளசி. துளசி துளசின்ற அந்த பெண்ணை வந்து ஜலந்தரனுக்கு கட்டி கொடுக்குறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார், அவருடைய மனைவியா இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தான் என்ற அகந்தையோட அந்த, ஏன்னா அசுர குலத்தோட சாதாரண இயல்பே அதானே, இந்திரனையே அந்த இந்திரலோகத்தையே அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காரு. அங்க நாரதர் வர்றார். நாரத முனி ஒரு கலகத்தை உண்டாக்குறாரு. என்ன மாதிரி கலகம்னு பாத்தீங்கன்னா, நீ ஒரு நல்ல பலசாலியா இருக்கிற ஜலந்தரா, நல்ல பலசாலியா இருக்கிற, எல்லா லோகத்தையும் பிடிச்சி வச்சுன்னுக்கிற, நீ ஏன் கைலாயத்துல இருக்கிற பார்வதியை நீ திருமணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 புள்ளி வைக்கிறார். சொன்ன உடனே இவனுக்கான ஆசை வந்துடுச்சு. ஏன் பார்வதி கிட்ட நம்ம ஏன் அவங்கள போய் சிறைப்பிடிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, நேரா கைலாயமே போறார். யாரு, ஜலந்தர். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா சரி நேரா போனா பிரச்சனை வரும், அதனால வந்து நான் சிவபெருமானோட உருவத்துல நான் போறேன். யாரு சொல்றாரு, ஜலந்தர் சொல்றாரு அவங்க சிப்பாய் கிட்டலாம், அந்த படைகிட்டலாம், நீங்க வந்து ஜலந்தர் மாதிரியே ஒரு வேஷம் உள்ள ஒரு ஆளை போட்டு அங்க போருக்கு அனுப்புறாரு. நான் சிவபெருமான உருவம் எடுத்து நான் கைலாயம் போறேன், நான் பார்வதிய கூட்டு தூக்கிட்டு வந்துடுறேன், நீங்க எல்லாம் படைக்கு போங்க சொல்லிட்டு உடனே கைலாயம் அமைச்சிடுறாரு அங்க போர் பண்றதுக்கு. அப்போ இந்த இடத்துல இத உன்னிப்பா பாக்குறாரு. பார்த்துட்டு இத கொண்டு போய் கருட பகவான் பார்த்துட்டு என்ன பண்றாரு, நேரா போய் பகவான்கிட்ட போய் சொல்லிடுறாரு. கருட பகவான் இதெல்லாம் உன்னிப்பா கவனிச்சுட்டு நேரா போய் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே பகவான் என்ன பண்றாரு, கீழே வர்றாரு. கீழே வந்து எங்க கீழே வர்றாருன்னா அசுர குலத்தோட, அதாவது அந்த ராஜ்யத்துக்கு போறாரு, ஜலந்தருக்கு போறாரு. ஜலந்தர்ல போயிட்டு ஜலந்தர மாதிரியே உருவம் எடுத்து துளசி கிட்ட போய் அவரு போய் கணவன் மாதிரி அங்க போய் செயல்பாடு பண்றாரு. அந்த செயல்பாடு பண்றாரு. பண்ணும்போது இங்க வந்து ஜலந்தரோட படைகள் வந்து ஜலந்தர மாதிரி ஒரு உருவம் எடுத்து ஒருத்தன் அங்க போய் சண்டைக்கு போறான், கைலாயம் போறான். ஜலந்தர் உண்மையான ஜலந்தர் என்ன பண்றா, சிவபெருமான் ரூபத்துல அவன் அங்க போறான், கைலாயம் கிட்ட போறான். ஆனா இதுக்கு இடையில இந்த இடத்துல இவரு பகவான் என்ன பண்றாரு, ஜலந்தர் உருவம் எடுத்து இவனோட அரண்மனைக்குள்ள போறார், அந்தபத்துக்கு போறார். போயிட்டு அந்த அம்மாவை வசியம் பண்ணிடுறாரு. யார, துளசியை வசியம் பண்ணிடுறாரு. அப்போ அவங்க கற்பு இழந்துடுறாங்க. கற்பு இழந்த உடனே இந்த செய்தி வந்து ஜலந்தருக்கு தெரிஞ்சு போகுது. அதுக்குள்ள சிவபெருமான் என்ன பண்றாரு, அவனை வதம் பண்றாரு. அவனை ரொம்ப மோசமா உக்ரமா சண்டை போட்டு இருக்காங்க, சிவபக்தர்கள் எல்லாம் மோசமா சண்டை போட்டு இருக்காங்கன்னு அவருக்கு மெசேஜ் போட உடனே ஜலந்தர் உள்ள போறதுக்கு, அந்த கைலாயம் உள்ள போறதுக்கு முன்னாடி நியூஸ் தெரிஞ்ச உடனே டக்குன்னு அவன் என்ன பண்றான், மறு உருவம் எடுத்து இங்க வந்து சிவபெருமான சண்டை செய்ய போறான்ட்டான். இவங்க அந்த அங்கதான் மனைவி தவறான இது போயிட்டாங்களே, அதனால என்ன பண்ணாச்சு, சக்தி எல்லாம் போன உடனே அவரு சிவபெருமான வதம் பண்ணிடுறாரு. தன் மகனோட பார்க்காம வதம் பண்ணிடுறாரு. வதம் பண்ணி முடிச்சிட்டாரு. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, தாய் கேட்கிறாங்க, பார்வை தாய் கேட்கிறாங்க, ஐயன்கிட்ட கேட்கிறாங்க, ஐயனே இவரு பகவான் பண்ணது நல்லது சரியில்லையே, அசுரத்தன்மை அவன் அப்படிதான் இருக்கிறான், இவர் ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு தாய் கேட்கிறாங்க ஐயன்கிட்ட. அப்ப ஐயன் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஐயன் சொல்றாரு பாத்தீங்கன்னா,
யாராவது ஒருத்தர், அதாவது ஒரு பகவானுடைய அனநேய பக்தன், ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு எந்த கடமையும் கிடையாது. அதாவது பகவானுடைய பக்தி மார்க்கத்துல உள்ளவனுக்கு எந்த கடமையும் கிடையாதுன்னு ஸ்ரீமத் பகவத்கீதையில நமக்கு பகவான் சொல்லியிருக்கிறார். அங்கே சிவபெருமான் தாய்க்கு உபதேசம் பண்றார். பகவான், அதாவது ஒரு சாதாரண ஒரு பக்தன், ஒரு அனநேய பக்தன், ஒரு பகவான் பக்தன், அவன் வந்து பகவானுடைய உணர்வோடு அவன் செயல்பட்டான்னா அவனுக்கு எந்த கடமையும் கிடையாது அப்படின்றத தாய்க்கு உபதேசம் பண்ற ஐயன். அப்படி ஒரு பக்தனுக்கே அந்த சிறப்புன்னும் போது பகவானுக்கு எப்படி, அவர்தானே ஆதி அந்தம், அவருக்கு எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்வதி தாய்கிட்ட அவர் பண்றாரு. அப்போ இங்க துளசி தாயார் வந்து கண்ணீர் விடுறாங்க. நீங்க ஏன் இந்த மாதிரி என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் இந்த மாதிரி உருவம் எடுத்து பண்ணீங்க அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் அவர் பகவான் சொல்றாரு, துளசியை பத்தி சொல்றாரு. அந்த அம்மா கோபத்துல என்ன பண்ணுது, துளசி தாய் என்ன பண்றாங்க, தன்னுடைய தலைமுடியெல்லாம் புடுங்கி எரிஞ்சிட்டு அவங்க அப்படியே போய் இறந்துடுறாங்க. அப்படியே அவங்க வந்து பகவான் கிட்ட போயிடுறாங்க. அப்பதான் பகவான் என்ன பண்றார், அந்த துளசி தாயோட முடியெல்லாம் தூக்கி போட்டாங்க இல்லையா, அதை ஒரு துளசி செடியாவே ஆக்கிட்டார். அதுதான் துளசி தாயா. துளசி இலையா அவங்க ஒரு செடியா ஆக்கினது இல்லாம இந்த துளசி செடி யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்க எல்லாம் முக்தி கிடைக்கும். துளசி இலை வாடி போனாலும் சரி, புதுசா இருந்தாலும் சரி, ஒரு இலையில அங்கிருந்து மரத்த செடியிலிருந்து பறிச்ச இலையா இருந்தாலும் சரி, வாடி போனாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, வதங்கி போனாலும் சரி, காஞ்சி கருவா இருந்தாலும் பரவாயில்ல சரி, அது எதுவா இருந்தாலும் எனக்கு படைச்சிங்கன்னாவே முக்தி தான் அப்படின்றத இங்க ரொம்ப அழகா வந்து அதுக்கு ஒரு லீலையும் கொடுத்துடுறாரு. அப்ப துளசி தாயோட ஒரு அசுர குலத்தோட மனைவிதான் அவங்க. இன்னும் இதுல இன்னும் 2-3 ஸ்டோரி இருக்கு இது உள்ளார, ரொம்ப நல்லா இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அங்க எப்படி கருட பகவானுக்கு எப்படி தேவர்களுக்கு எப்படி தான் என்ற அகந்தை வந்ததோ, இங்க ஜலந்தர் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய முதல் வைஷ்ணவோட பிள்ளை அவன். ஒரு முதல் வைஷ்ணவர் அவர் யாரு, சிவபெருமான், அவருடைய பிள்ளை இவரு. சோ இவர் வந்து சுக்கராச்சாரியார் கொண்டு ஒரு சக்கரவர்த்தி ஆக்கி விட்டார், அசுரகுல சக்கரவர்த்தி ஆக்கிட்டார். அவரு என்ன பண்ற, தான் என்ற அகந்தை வந்துச்சு அவருக்கு. அகந்தை வந்த பிறகு அதுக்கப்புறமா ஞானம் அடைகிறார். ஞானம் அடைஞ்சு நான் தவறு பண்ண மன்னிச்சுன்னு சொல்லிட்டு அப்புறமா சரணாகதி அவரே வந்து அங்க வந்து சிவபெருமான் வதம் பண்ண, தன்னுடைய பிள்ளைன்னு பார்க்க முடியும் வதம் பண்றாரு இல்லைங்களா. அதுக்கப்புறம் அவரு என்ன பண்றாரு, வைகுந்தம் போறாரு. ஜலந்தர் வைகுந்தம் போறாங்க, துளசி தாய் வைகுந்தம் போறாங்க, இங்க எல்லாம் வைகுந்தம் போறாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 12 படிக்கிறேன் பிரபுஜி. வைடூர்ய மிருணால் வாசஸ வதிஸ்புரத் குண்டல மௌலி மாலினிஹி. மொழிபெயர்ப்பு. அவர்களில் சிலர் பவளத்தையும் வைடூரியத்தையும் போல் பிரகாசமான தோற்றத்தை கொண்டிருப்பதுடன் தாமரை மலர்களைப் போல் பிரகாசிக்கும் மாலைகளை தலைகளில் அணிந்துள்ளனர். சிலர் குண்டலங்களை அணிந்துள்ளனர். வைகுண்ட வாசிகளில் சிலர் சாரூபிய முத்தியை அல்லது முழுமுதற் கடவுளை போன்ற தேக அம்சங்களை பெற்றுள்ளனர். வைடூரியமணி குறிப்பாக முழுமுதற் கடவுளுக்கென்றே உள்ளதாகும். ஆனால் சாரூபிய முக்தியை பெறுபவர் அத்தகைய வைடூரியங்களை தமது உடலில் அணிந்து கொள்ள அனுமதிக்கப்படுகிறார். பிரபுஜி அடுத்ததையும் படிச்சது அந்த கண்டினியூஸ். விராஜதே க்ளசத் விமான வலிபிர் மகாத்மானம் வித்யோதமான பிரமதோத்தா மாத்யுபிஹி சவித்யுத் அப்ராவலிபிர் யதானபக. வைகுண்ட லோகங்களும் கூட பளபளப்பாக ஒளி வீசும் ஆகாய விமானங்களால் சூழப்பட்டுள்ளன. இவ்விமானங்கள் சிறந்த மகாத்மாக்களுக்கு அல்லது பகவத் பக்தர்களுக்கு சொந்தமானவையாகும். பெண்மணிகள் தங்களின் விண்ணுலக தேக வர்ணங்களினால் மின்னலை போன்ற அழகுடன் விளங்குகின்றனர். இவ்வனைத்தும் இணைந்து மேகங்களாலும் மின்னலாலும் அலங்கரிக்கப்பட்ட வானத்தைப் போலவே காட்சியளிக்கின்றன. பொருளுரை.
வைகுண்ட லோகங்களிலும் கூட பளபளப்பாக ஒளி வீசும் ஆகாய விமானங்கள் இருப்பதாக தெரிந்து அவை மின்னலை போல் அழகு வாய்ந்த பெண்மணிகளுடன் கூடிய சிறந்த பகவத் பக்தர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. ஆகாய விமானங்கள் உள்ளதைப் போலவே வெவ்வேறு வகையான வண்டிகளும் அங்கு இருக்க வேண்டும். ஆனால் அவை இங்குள்ள இயந்திர வண்டிகளைப் போன்றவை அல்ல. அங்குள்ள அனைத்தும் நித்திய தன்மை, ஆனந்தம் மற்றும் அறிவு ஆகியவற்றை கொண்டவையாகும். அங்குள்ள ஆகாய விமானங்களும் வண்டிகளும் பிரம்மத்திற்கும் ஒத்த தன்மையுடையவை. அங்கு பிரம்மத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்பதால் அது சூன்யமாக மட்டுமே உள்ளது என்பது தப்பாக ஒருவர் எண்ணிவிடக் கூடாது. அவ்வாறு நினைப்பது அறிவு பற்றாக்குறையின் காரணத்தால் ஆகும். இல்லையெனில் பிரம்மம் வெறும் சூன்யமானது என்று இத்தகைய தப்பபிப்பிராயம் ஒருவருக்கும் உண்டாகாது. அங்கு ஆகாய விமானங்களும் பெண்மணிகளும் சீரிய பண்புடையவர்களும் இருப்பதைப் போலவே நகரங்கள், வீடுகள் மற்றும் தனிப்பட்ட கிரகங்களுக்கு தேவையான பொருட்கள் ஆகிய அனைத்தும் இருக்க வேண்டும். பரலோகம் காலத்தை போன்றவைகளின் ஆதிக்கத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு இருப்பதால் சூழ்நிலையின் தன்மையை கருத்தில் கொள்ளாமல் குறைபாடுகளுடைய இகலோக கருத்துக்களை ஆன்மீக உலகிற்கு ஒருவன் எடுத்துச் செல்ல கூடாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2 பதமும் ரொம்ப அழகா படிச்சேன். வைகுண்ட லோகம் கூட பளபளக்கும் ஒளி வீசும் ஆகாய விமானங்களும் சூழப்பட்டுள்ள இவ்விமானங்கள் சிறந்த மகாத்மாக்கள் அல்லது பகவத் பக்தர்கள் சொந்தமானவையாகும். தங்களின் விண்ணுலக தேக வர்ணனங்களையும் மின்னலையும் போன்ற அழகுடன் விளங்குகின்றன. இவை அனைத்துமே இணைந்து மேகங்களும் மின்னுலரும் அலங்கரிக்கப்பட்ட வானத்தை போன்றதாகும். இந்த போன பதம் பாருங்க 12ல. சிலர் பவளத்தாலும் வஜ்ரத்தாலும் போல் பிரகாசமாக தோற்றத்தை கொண்டிருப்பதுடன் தாமரை மலர்கள் போல பிரகாசிக்க மலைகளை தலைகளை அணிந்துள்ளனர். சிலர் வைகுண்ட அதாவது குண்டலங்களையும் அணிந்துள்ளனர். இது நம்மளுடைய குண்டலங்கள் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா டக்குன்னு ஞாபகம் வரும். என்ன ஞாபகம் வரும் உங்களுக்கு? ஏதாவது சொல்ல முடியுமா? பிரபுஜி, கிருஷ்ணர் குண்டலம் போட்டுட்டு இருப்பாரு காதுல. அது கணத்துல அடிக்கும் போது அவர் அப்படியே அந்த குண்டலம் முத்தமிடுற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ரொம்ப அழகா குண்டலங்கள் சொன்னாவே போதும். ரொம்ப அழகா நாம இப்போ விரதம் வேற ஸ்டார்ட் பண்ண போறோம் இல்லைங்களா? ஏதாவது தசுர் மாத விரதம் நம்ம இது பண்ண போறோம். சதுர் மாதம் அதாவது கார்த்திகை மாசம் ஒரு முக்கியமான நம்ம மாசம், ரொம்ப உகந்த மாசம். அது என்ன மாசம்? எதுக்காக நம்ம அந்த கார்த்திகை மாசம் கொண்டாடுறோம்? வைஷ்ணவர்கள் கொண்டாடுற மாசம் அது. பிரபுஜி, அந்த லீலை தாமோதர லீலைக்காக அந்த உரல்ல கட்டி போடுறாங்க கிருஷ்ணரை, அதுக்காக கொண்டாடப்படும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுதான் ரொம்ப முக்கியமானது நமக்கு அதாவது சில வைஷ்ணவர்கள் பாத்தீங்கன்னா அந்த 4 மாசத்துக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த 4 மாசம் கார்த்திகை மாசம் முன்னாடி, அத கார்த்திகையோட சேர்த்து 4 மாசம். அந்த 4 மாசத்துக்காக காத்துக்கிட்டே 8 மாசம் வரைக்கும் காத்துட்டு இருப்பாங்க. எப்ப முடியும்? ஏன்னா தாமோதரையிலே அவ்வளவு முக்கியம். அதுல பாத்தீங்கன்னா குண்டலங்களை பத்தி ரொம்ப அழகா வர்ணிச்சிருப்பாங்க. அந்த குண்டலங்களை பத்தி அதுல வரைப்பாங்க. எது சொன்னா குண்டலன்னு சொன்னாவே பகவானுடையது. அதுதான் அது ரொம்ப அழகா இருக்கும். மணி எப்படி நாம டெய்லி மணி பூஜைக்கு எப்ப பண்ணும் போதெல்லாம் அடிக்கிறோமோ அது மாதிரி குண்டலங்களும் ரொம்ப ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை மட்டும் ஏன் நாம பெருமாளுக்கு முக்கியமான நாள் நம்ம சொல்றோம்? அதுக்கு யாராவது விஷயம் தெரியுமா? ஏன்னா ஸ்ரீமத் பாகவத்தில் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது புராணங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமைன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிழமை. அது அதுலயும் பெருமாளுக்கு உகந்த நேரம் காலையில தான். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு திதி எந்த திதியா இருந்தாலும் சரி, அது அமாவாசையா இருந்தாலும் சரி, பௌர்ணமியா இருந்தாலும் சரி, எந்த நாளா இருந்தாலும் சரி, சனிக்கிழமை மட்டும் விசேஷமானது. அது இல்லாம பிரம்ம முகூர்த்தத்துல அது ஏன் நம்ம அது கொண்டாடுறோம்? ஏன் பகவான் அந்த வரமா நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார்? யாருக்கா தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி பிரபுஜி அது பத்தி அவ்வளோக்கா தெரியாது பிரபுஜி, நீங்க சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கும் அது உகந்த நாள். அன்னைக்கு சனி பகவானுக்கும் ரொம்ப உகந்த நாள் அன்னைக்கு. இளஞ்சினி சாமபாசம் ரவிபுத்திரம் யாமகராஜன் சுவாயமாதாண்ட சாம்புகம் தம் நம்மி சனிச்சரம். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு அந்த ஸ்லோகம் சொல்லணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. அதுவும் இல்லாம அந்த 4:30 மணிக்கு மங்களார்த்தி பண்றோம் இல்லையா கோவில், சொல்லும் போது இந்த ஸ்லோகம் சொல்லணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது சனி பகவானுக்கு. எதுக்கு சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, சூரியனுக்கு 2 மனைவி இருக்கிறாங்க சூரிய பகவானுக்கு இல்லைங்களா? சஞ்சனான்னு ஒருத்தருக்கு, சாயான்னு ஒருத்தர் இருக்காங்க. சஞ்சனாவுக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்காங்க, 2 குழந்தைங்க இருக்கு. ஒண்ணு வந்து யம தர்மராஜா, இன்னொன்று வந்து யமுனா. இது வந்து சூரிய பகவானோட குழந்தைகள் இவங்க 2 பேருமே. சாயாக்கு பிறகுதான் வந்து சனி பகவான், சாயா தேவிக்கு பிறகுதான் சனி பகவான் இல்லைங்களா? அப்போ சாயா இது யமுனா நதி மட்டும் புனிதம் அடைஞ்சிருச்சு. அது ஏன்னா காளிங்கனை வந்து பகவான் வதம் பண்றார். பல வதம் பண்ணி அந்த யமுனைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புனித தன்மை கொடுக்கிறார். காளிங்கன் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான், அதை வதம் பண்றார். அப்ப யமுனைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புனிதமா ஆக்கி விடுறாரு. அப்போ யமுனா நதிகளை வந்து யமுனா வந்து கேட்கிறார், யாரு? சனி பகவான். சனீஸ்வரன் கேட்கிறார் வந்து, சகோதரி உன்னை மட்டும் மங்களமா ஆக்கிட்டாங்க, என்ன மட்டும் அதுக்கு நேர்மாறியா அமங்கலமா பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவரு என் பேரை சொல்ற கூட சில பேர் சொல்றதுக்கு பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி செயல்பாடா இருக்கு. நான் எப்படி இந்த மாதிரி இந்த நிலையிலிருந்து நான் வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சகோதரி கிட்ட கேட்கிறார். அப்போ உடனே இதை நாரத முனி பார்த்துக்கிட்டு, நாரத முனி வந்து சொல்றாரு, சனீஸ்வரா நான் ஒண்ணு சொல்றேன். இது வந்து யமுனா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பகவானுடைய அதோட மகிமினால் தான் அந்த தாய் வந்து அந்த புனிதம் அடைஞ்சா, அவன் சகோதரி புனிதம் அடைஞ்சா. அது மாதிரி பகவானுக்கு நீ நற்பை, அதாவது நல்ல ஒரு செயல்பாடு பண்ணினா உன்னை கண்டிப்பா உன்னையும் மங்களமனா ஆக்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் சொல்றாரு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் திருப்பி கேட்கிறாரு. அப்போ உடனே என்ன பண்றாரு, நாரதர் சொல்றாரு, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஹோலி பண்டிகைன்னு நம்ம எல்லாம் சொல்லி ஞாபகம் இருக்குல்ல, எல்லாரும் கொண்டாடுவோம், வருஷம் கொண்டாடுவோம். ஹோலி பண்டிகை கொண்டாடுவோம், ஞாபகம் இருக்குங்களா? ஹோலி பண்டிகை நம்ம சாயெல்லாம் பூசிக்கிட்டு ரொம்ப ஹோலியா இது பண்ணுவோம் இல்லையா? அது அந்த ஹோலின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா இரணியனோட சகோதரி பேர் தான் வந்து ஹோலிகா. இரணியன் இருக்கான் இல்லையா, அவனுடைய சகோதரி பேர் தான் ஹோலிகா. அவ வந்து பாத்தீங்கன்னா நெருப்பால அவளை கொல்லவே முடியாது. அவளை நெருப்பு ஒரு பவர்ஃபுல், அவளுக்கு அந்த அக்னி பகவான் மூலியமா கொடுக்கப்பட்ட வரம் அது. அதனால அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெருப்புன்னா அவளுக்கு ரொம்ப பிரசாதம் சாப்பிடுற மாதிரி அவளுக்கு. அப்போ இரணையன் என்ன பண்றான், தன்னுடைய பிள்ளைய வந்து பிரகலாதனை வந்து கொடுமைப்படுத்தும் போது தீயில போடுறார், அக்னி குண்டத்துல போடுறார். யாரு? பிரகலாதனை. போட்ட உடனே இவதான் என்ன பண்றா, அவனை மீண்டு வராம இருக்கிறதுக்கு அந்த அக்னி குண்டத்திலேயே போய் உட்காந்து நெருப்புல உட்காந்துக்கிட்டு அவனை பிரகலாதத்தை போட்டு அமுக்குறான். அமுக்கி அவனை சித்திரவதை பண்றான் பிரகலாதனை. உடனே பகவான் என்ன பண்றார், அதாவது நரசிம்மர் என்ன வரார் வந்து அந்த பெண்ணை வந்து வதம் பண்றார். வதம் பண்ணல, தெத்தி விடுறார். அது மாதிரி பண்ணாதே, இடைஞ்சல் பண்ணாதேன்னு சொல்லிட்டு வதம் பண்ண. ஒரு இதுலயும் அந்த கதை இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும். ஏனையை வச்சு அவனை அமுக்க நெசக்கம் போக சரி, அங்கேயே வந்து நரசிம்மசாமி வராரு. பாம்பை வச்சு கடிக்கும் போது ஆதிசேஷன் கூட ஒரு புராணம் இருக்கு, ஒரு ஸ்டோரி இருக்கு. இந்த யானைகிட்டயும் ஒரு ஸ்டோரி இருக்கு, கஜேந்திர மாதிரி ஒரு ஸ்டோரி. இந்த இடத்துலயும் இவ்வளவு ஹோலிகா வந்து ஒரு இந்த இது சொல்றோம், இது ஒரு ஸ்டோரி. எப்பெல்லாம் வந்து பிரகலாதனை வதம் பண்றதுக்கு இரணையும் சூழ்ச்சியெல்லாம் பண்றானோ அப்பெல்லாம் வந்து நரசிம்மசாமி வந்து யார் கண்ணுக்கு தெரியாம பிரகலாத கண்ணுக்கு மட்டும் தெரியற மாதிரி வந்து வதம் பண்றாரு, அவங்க எல்லாம் இது பண்றாரு. ஆனா இந்த இடத்துல மட்டும் இவளை மட்டும் விட்டுடுறாரு. யார்? நரசிம்மசாமி. யாரு? ஹோலிகா விட்டுடுறாரு. ஏன் விட்டா, ஒரு பெண், நீ பெண்ணா இருக்கனால தொலைஞ்சு போ அப்படின்னு விட்டுறாரு.
ஆனா அவ என்ன பண்றா, இரணிய கொன்னுட்டார், யாரோ பகவான் கொன்னுட்டார். அதனால அவ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா, எப்போ வந்து பகவான நம்ம ஏதாவது நம்ம அவரை துன்புறுத்தணும், அவரை கொல்லணும், அந்த முடிவோட அவன் சுத்தினுக்கிறான், அவரை ஹோலிகா சுத்தினுக்கிறான். இத வந்து நாரதர் வந்து சனீஸ்வர பகவான் கிட்ட சொல்றார், இந்த கதையை சொல்றார். அதனால இப்ப பகவான் வந்து முழுமுறு கடவுளாக அவதாரம் கொடுத்திருக்கிறார், பூலோகத்தில் இருக்கிறார், கண்ணபிரானா அவதாரம் கொடுத்திருக்கிறார். அதனால அவரை எப்படியாவது கண்ணபிரான குழந்தை பருவா இருக்கு, இந்த இந்த இதுல இருக்கும் போதே அவரை வதம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவ துடிச்சுட்டு இருக்கா. அவளை நீ வந்து வதம் பண்ணிட்டீன்னா நீ வந்து ஒரு மங்களமாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் கிட்ட நாரத முனி சொல்றாரு. சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இதுக்கடையில ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. ஏன்னா அங்க வந்து அந்த பிரகலாதன நரசிம்ம சுவாமி பண்ணதுனால அது ஹோலி பண்டிகை நம்ம கொண்டாட ஆரம்பிச்சோம். அப்போ கண்ணபிரான் எல்லாமே பகவான் எல்லாம் வந்து கொண்டாட போகும்போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு அக்னி குண்டம் உருவாக்குறாங்க. அதாவது இதெல்லாம் வச்சு கட்டையெல்லாம் வச்சு எரிக்கிறாங்க. இந்த இடத்துல எப்படியாவது பகவானை பூச்சி இழுத்து உள்ள வச்சு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் பண்றான். இதை சனி பகவான் பார்த்துட்டு, சனியோட பார்வை பட்டாவே அந்த அம்மாவோட சக்தி எல்லாம் போயிடும் இல்லையா, அவருடைய பார்வை பட்டன உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, அவருடைய சக்தி ஃபுல்லா போன உடனே ஏற்கனவே வந்து அந்த கொல்லிக்கட்டுக்குள்ளதான் கிடக்குறா. கொல்லிக்கட்டன்னா அந்த விறகுட அந்த எரிக்குள்ள உள்ள கிடக்குறா. இது சனி பகவான் பார்த்துட்டு அவரோட பார்வை பட்ட உடனே அந்த அம்மாவுக்கு வந்து எல்லா சக்தியும் போன உடனே அதோட எரிச்சு சாம்பல் ஆயிட்டாங்க. இத நாரத முனி பார்த்துட்டு பகவான் கிட்ட சொல்றார், ஹோலிகாவை வந்து வதம் பண்ணிட்டாரு யாரு, சனி. இது அவங்க எரிஞ்சிட்டாங்க, அதுக்கு காரணமே வந்து சனி பகவானோட பார்வைப்பட்டனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே என்ன சொல்றாரு, என்னுடைய லீலையிலையும் இந்த லீலையிலையும் சனி பகவானுக்கு ஒரு பங்கு இருக்கு இல்லையா, அதனால நீ மங்களமானவன் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்தது இல்லாம யாரெல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தம் அந்த 4:30 6 மணிக்குள்ளார என்னை வணங்குறாங்களோ எல்லாருமே மோட்சம் படைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஒரு வரம் கொடுக்குறாரு. அதனால அந்த நேரத்துல காலையில 4:30 6 மணிக்குள்ளார உன்னுடைய நேரம், அந்த நேரம் திதி கிடையாது, அமாவாசை கிடையாது, பௌர்ணமி கிடையாது, எதுவுமே கிடையாது. கெட்ட நாள் வந்தா கூட அன்னைக்கு உகந்த நாள் அப்படின்றார். கரி நாள் வந்தா கூட அன்னைக்கு உகந்த நாள் அப்படின்றார். அதனால சனிக்கிழமை அன்னைக்கு அந்த நாள்ல மட்டும் சனி பகவானுக்கு இந்த ஸ்லோகம் சொல்லி படிச்சோம்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த நாள்ல பண்ணினா சனி பகவான் நமக்கு எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சஞ்சய் இவர் இருக்காரு இல்ல நம்மளுடைய ஹனுமான், அன்னைக்கு அவருக்கும் அது உகந்த நாள், அதுக்கு ஒரு லீலை இருக்கு. அந்த நேரமும் அவருக்கும் ஒரு உகந்த நாள் அது, அந்த லீலும் அவருக்கு பங்கு உண்டு. சோ இவங்க 3 பேருமே வந்து, அதாவது பகவான், சனி பகவான், ஆஞ்சநேயர், இவங்க 3 பேருக்குமே உகந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரம். அந்த நேரத்துல பகவானை நம்ம துதிப்பான்னா போதும், எந்த தோஷமே நமக்கு வராது அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா வந்து இதன் மூலியமா சொல்லி கொடுக்குறாரு. எது சொல்ல வரேன்னா, அப்போ அந்த இடத்துல வந்து சனி பகவான் வந்து பகவானுடைய பாக்குறாரு. ஏன்னா அவர் பார்வைப்பட்டாவே எல்லாமே இதாயிடும் இல்லைங்களா, அந்த பார்வை பாக்குறாரு. பார்த்தா அவருடைய இந்த ஸ்லோகத்தோட சாரம்சம் தான் பாத்தீங்கன்னா, சனி பகவான் அவ்வளவு அழகா வர்ணிக்கிறார் பகவானை. அவர் போட்டுக்கிற அந்த காதுல போட்டுக்கிற குண்டலம், அவர் போட்டுக்கிற அந்த ஆபரணங்கள் இதெல்லாம் பாக்குறாரு. பார்த்த உடனே அவரு அப்படியே கண்ணீர் வடிகிறார். யாரு, சனி பகவான் பிரார்த்தனை பண்றாரு. அந்த பிரார்த்தனை ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். நம்ம நாளைக்கு அது அடுத்த வாரம் 14வது பதம் பார்ப்போம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தேவ சர்வநானாம் பாவனி வைஷ்ணவி நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் ஹரே கிருஷ்ணா.